ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக் ஃப்ரம் அர்பன் ஸ்பேஸ் பில்டர்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். அதாவது வீடு கட்டுறவங்க நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு இன்டீரியர் பண்ண எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத டவுட்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற மூலியமாக நம்ம அப்ராக்சிமேட்டாக நம்ம வீட்டுக்கு இன்டீரியருக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீடு கட்டுறோன்னா அந்த வீட்டில் இன்டீரியருக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சு இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாம். ஸோ தட் நம்ம கட்ட போகிற வீட்டுக்கு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ தூரத்துக்கு நம்ம இன்டீரியர் பண்ணுறதுக்கு பட்ஜெட் ஒதுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், மேலே ஒரு ஹால், அப்புறம் ஒரு பெட்ரூம். ஸோ இதனோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா பார்த்தோன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் 720 ஸ்கொயர் ஃபீட் வரும், மேலே 460 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ இந்த மெட்டீரியலில் யூஸ் பண்ண ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஒர்க் பொறுத்து இதனோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் மாறும். நம்ம இந்த கேஸில் ஒரு 2000 ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட்டை கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பில்டிங் கட்டுறதுக்கு டோட்டலாக ஆகிற காஸ்ட் எவ்வளோ ஆகும்னு பார்த்தோன்னா 23,60,000 வரும். ஸோ இதுக்கப்புறமேட்டு இந்த பிளானில் என்னென்னலாம் இன்டீரியர் ஒர்க்கு நம்ம பேசிக்காக பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம டேரெக்டாக ஒன்று நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் நம்ம பேசிக்காக என்னென்ன இன்டீரியர் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா பெட்ரூமில் பண்ண வேண்டியதாக இருக்கும், கிச்சனில் பண்ண வேண்டியதாக இருக்கும், டிவி யூனிட் பண்ண வேண்டியதாக இருக்கும், ஒரு சின்ன பூஜா செட்டப் மாதிரி ஒன்று பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறதுக்கு அப்ராக்சிமேட்டாக நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு கட்ட போகிறோன்னா கண்டிப்பாக மேலே ஒரு லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் கீழே பார்த்தோன்னா ஒரு கடப்பாக்கல் போட்டு ஒரு பிரிக் ஒர்க் பண்ணி ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருப்பாங்க. அதனோட விட்த்து பார்த்தோன்னா மேக்ஸிமமாக 5 ஃபீட் இருக்கும். அண்ட் ஹைட் பார்த்தோன்னா 7 ஃபீட் இருக்கும். அண்ட் லாஃப்ட் இதில் ஸ்டார்டர் டைரக்ஷனில் ஜென்ரலாக இந்த லாஃப்ட் ப்ரொவிஷன்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இதோட லாஃப்ட் ப்ரொவிஷன் விட்த்து 12 ஃபீட் அண்ட் ஹைட் 3 ஃபீட்டு. ஸோ இந்த லாஃப்ட்டு இந்த வார்ட்ரோப்பில் பார்த்தோன்னா முன்னாடி நம்ம டோர் ஷட்டர்ஸ் மட்டும் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உள்ள ஆல்ரெடி கடப்பாக்கல்ல இருக்கும். மேலே லாஃப்ட் நம்ம ஃபுல் கேப் ஃப்ரீயாக விட்டுருவோம். முன்னாடி நம்ம டோர் மட்டும் ப்ரொவைட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு நம்ம இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு நார்மலான ஒரு நல்ல கமர்ஷியல் பிளைவுட்டு ப்ளஸ் நார்மல் லேமினேட், நல்ல மேட் ஃபினிஷ் லேமினேட், நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம இன்டீரியர் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னா ஸோ இதுக்கு பார்த்தோன்னா ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ரேம் ஒர்க் பண்ணுறதுக்கு பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மார்க்கெட் ரேட்டு பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக 550 ரூபாலேருந்து 650 ரூபா வரைக்கும் இருக்குது. ஸோ நல்ல மெட்டீரியல் வச்சு பண்ணும்போது ஸோ ஆவரேஜாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணுன்னா நம்ம ஒரு 575 ருபீஸுக்கு இந்த பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்கிறத நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கன்சிடர் பண்ணும்போது இந்த லாஃப்ட்டும் இந்த பெட்ரூம் வார்ட்ரோப்பும் பண்ணுறதுக்கு நமக்கு ஆகிற மொத்த செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா 40,825 ரூபா வரும். ஸோ இது ஒரு பெட்ரூமோட செலவு. ஸோ இதே பெட்ரூம் சைஸ் தான் மேலேயும் வரும். ஸோ இதை இன்டூ 2 டைம்ஸ் நம்ம இந்த காஸ்ட்டுங்கிறத நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது மேலேயும் அதே காஸ்ட்டு தான் வரும். ஸோ இதை ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ணும்போது பெட்ரூமுக்கு மட்டும் லாஃப்ட்டும் அந்த வார்ட்ரோபும் கம்ப்ளீட்டாக வச்சு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஆகிற செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 81,650 ரூபா வரும். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தோன்னா கிச்சன். ஸோ கிச்சன் பொறுத்த வரைக்கும் கீழே 2.25 அடி அந்த ஹைட்டுக்கு நம்ம மேடை கொடுத்துருப்போம். அதாவது கடப்பாக்கல்லையோ கிரானைட் கல்லையோ நம்ம மேடை கொடுத்துருப்போம். அது கீழே நம்ம அண்ட் ஒரு செட்டு பார்த்தோன்னா நம்ம கட்லரி யூனிட்ஸ், அதாவது இந்த பிளேட் வைக்கிறதுக்கு, அப்புறம் இந்த கரண்டி வைக்கிறதுக்கு, அப்புறம் மற்ற ஜாமான் வைக்கிறதுக்கு அது பண்ணலாம். அது போக ஆயில் புல்ட்ரே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆயில்ஸ் மட்டும் தனியாக எடுத்து வைக்கிறதுக்காக அது ஒரு செட் பண்ணுவாங்க. அது போக கிச்சனுக்கு மேலே வார்ட்ரோப்ஸ், அதாவது நம்ம ஜாமான் வச்சுக்கிற மாதிரி இந்த விண்டோஸ் ரெண்டும் மைனஸ் பண்ணுறதுக்கு போக ஒரு கிச்சன் சிம்னி வைக்கிறோன்னா அந்த கிச்சன் சிம்னி மைனஸ் பண்ணுறது போக பேலன்ஸ் ஏரியாவில் நம்ம பாக்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். கிச்சன் பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஒர்க் ரேட் அப்ராக்சிமேட்டாக பார்த்தோன்னா 1100லேருந்து 1200 வரைக்கும் வரும். அண்ட் கீழே பார்த்தோன்னா 1200லேருந்து 1300 வரும். ஏன்னா கீழே வாட்டர் ப்ரூஃப் பிளைங்கிறத நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா நிறைய தண்ணி படுறதுனால வாட்டர் ப்ரூஃப் பிளைங்கிறது அந்த இடத்துல யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் காஸ்ட் இந்த இடத்துல ஜாஸ்தியாக வரும். அண்ட் அது போக கட்லரி யூனிட்ஸ்லாம் வைக்கிறனால கீழே கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். கீழே பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 51 ஸ்கொயர் ஃபீட் வருது. அண்ட் மேலே பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 18 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஸோ இந்த காஸ்ட்டை நம்ம இதில் அப்ளை பண்ணி இந்த கிச்சனுக்கு நம்ம இன்டீரியர் பண்ணும்போது இதுக்கான ஆகிற செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா 81,000 வரும். ஸோ இதுக்கு அடுத்து என்னதுன்னு பார்த்தோன்னா டிவி யூனிட்.
டிவி யூனிட் பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய டிசைன்ஸும் பண்ணலாம். பேசிக்காக ஒரு நல்ல டிசைன், அதாவது நம்ம வால் பேனலிங் பண்ணிவிட்டு கீழே ஒரு ட்ராயர் செட்டப் அண்ட் சைடில் வந்து ஒரு ஷோகேஸ் செட்டப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா டிவி யூனிட்டுக்கு மட்டும் அப்ராக்சிமேட்டாக ஆவரேஜாக பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தோன்னா 800 ரூபா அப்படின்னு செலவாகும். ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம வந்து ஒரு 8 ஃபீட் வித்தில் 5 ஃபீட் ஹைட்டில் வால் டிவி யூனிட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா டோட்டலாக ஒரு 40 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது டிவி யூனிட்டுக்கு மட்டும் நமக்கு ஆகிற செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 32,000 ரூபா வரும். அண்ட் இதுக்கப்புறம் என்னதுன்னு பார்த்தோன்னா பூஜா யூனிட் சின்னதாக வைக்கிற மாதிரி இருக்கும். பூஜா யூனிட் நம்ம அப்ராக்சிமேட்டாக சைஸ் வந்து ஒரு 2 ஃபீட் வித்து நம்ம ஒரு 7 ஃபீட் ஹைட்டுன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது 14 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ பூஜா யூனிட் நம்ம அந்த முன்னாடி வந்து ஒரு சிஎன்சி கட்டிங் டிசைன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பெல் மாட்டுற மாதிரியோ இல்லை ஒரு விநாயகர் படம் வர்ற மாதிரியோ அந்த டிசைன் பண்ணுவோம். அப்படி அந்த பூஜா யூனிட் மொத்தமாக பண்ணும்போது நமக்கு ஆகிற செலவு பார்த்தோன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1100 ரூபா வரும். ஸோ இந்த மாதிரி சின்னதாக ஒரு பூஜா யூனிட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அதுக்கு மொத்தமாக நமக்கு ஆகிற செலவு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோன்னா 15,400 ரூபா வரும். ஸோ நான் சொன்ன இது எல்லாமே பேசிக் இன்டீரியர் அண்ட் எசென்ஷியல் ஐட்டம்ஸ், அதாவது பேசிக்காக ஓப்பனாக எதுவும் தெரியாமல் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ இது போக வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நான் கடைசியாக என்னென்ன ஐட்டம்ஸ் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா காஸ்ட்டையும் வந்து டோட்டலாக நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது இந்த வீட்டுக்கு நம்ம இன்டீரியர் பண்ணணுன்னா அதுக்கு ஆக போகிற செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தமாக 2,10,000 ரூபா ஆகும். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு டோட்டல் காஸ்ட் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ அந்த காஸ்ட்டில் இது பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது தோராயமாக பார்த்தோன்னா ஒரு 8.9% வரும். ரவுண்ட் ஆஃப் பண்ணி நம்ம 9%ன்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து என்ன நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு வீடு கட்ட போகிறோன்னா அந்த வீடோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். அதில் நம்ம ஆவரேஜாக ஒரு 10% வந்து நம்ம இன்டீரியருக்கான பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு நம்ம பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணிக்கலாம். ஸோ தட் நம்ம இன்டீரியரில் பேசிக்காக என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அதை வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன எல்லாமே வந்து ரொம்ப பேசிக்காக தேவைப்படுற ஐட்டம்ஸ் மட்டும்தான் இந்த இன்டீரியரில் கவர் பண்ணியிருக்கேன். அண்ட் இது போக வந்து நிறைய ஐட்டம்ஸ் வரும். ஈவன் வந்து நம்ம இந்த பேசிக் ஐட்டம்ஸ்லேயே வந்து மெட்டீரியல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து நிறைய டைப் ஆஃப் ஃபினிஷிங் வரும். அந்த ஃபினிஷிங்லாம் பண்ணும்போது காஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தி வரும். அண்ட் அது போக வந்து ஃபால் சீலிங் இருக்கும், வால்பேப்பர் ஒர்க் இருக்கும், வேறு ஏதாவது நம்ம டிசைனாக ஏதாவது பண்ணணுன்னா அந்த டிசைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபால் சீலிங்லேயே பார்த்தோன்னா நிறைய விதமான டிசைன்ஸ், லைட்டிங்ஸு அந்த மாதிரி நிறையா வருது. ஸோ ஃபால் சீலிங் பெட்டர் நம்ம வந்து லைட்டிங்காக தான் நம்ம கொடுப்போம் மேஜராக. ஸோ அந்த லைட்டிங் நம்ம ட்ரூ சீலிங்லேயே கொடுக்கும்போது ஃபால் சீலிங் காஸ்ட் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம ட்ரூ சீலிங்லேயே லைட் கூட கொடுத்துக்கலாம். ஸோ இது போக வந்து இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நிறைய ஐட்டம்ஸ் வரும். அண்ட் காஸ்ட்டும் வந்து எவ்வளோ நமக்கு வந்து டிசைன் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி ஜாஸ்தி ஆகும். ஸோ நல்ல இன்னும் கொஞ்சம் லக்ஸூரியஸாக நம்ம வந்து இதை இன்டீரியர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஈவன் வந்து இன்னொரு 5% கூட இதில் ஜாஸ்தியாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்த மூலியமாக நீங்கள் வீடு கட்ட போகிறவங்களா இருந்தீங்கன்னா இன்டீரியரும் சேர்த்து பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு வீடு கட்டும்போது இன்டீரியருக்கு எவ்வளோ பட்ஜெட் வந்து நம்ம ஒதுக்கிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை.